Hello viewers, welcome to our channel Bhuvan Stories. இன்னைக்கான வீடியோல என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா that time I reincarnated as a slime season 1 episode 4 தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். It's me உங்க Bhuvan. So வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். Let's start the story. இந்த எபிசோட ஒரு ஓப்பனிங்ல நம்ம ஹீரோ அவங்க கூட கொஞ்சம் காப்ளின்ஸை கூப்பிட்டுக்கிட்டு டுவார்ஸை கூப்பிட்டு வரதுக்காக டுவார்காட் அப்படிங்கிற கிங்டத்துக்கு டிராவல் பண்ணி போயிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே உல்ஃப் மேலே தான் டிராவல் பண்ணி போயிட்டு இருக்காங்க. அந்த உல்ஃப் எல்லாமே எவால்வான உல்ஃப் அப்படிங்கிற காரணத்தினால அது காற்றை விட ரொம்பவே ஸ்பீடாக போயிட்டு இருக்குதுங்க. இப்போ நம்ம ஹீரோவோட டீம் ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ அவர் கூட வந்து ஒரு காப்ளின் கிட்ட உங்களோட அண்ணன் ரொம்பவே ஸ்ட்ராங்கானவன்னு சொன்னீங்களே, அவங்கள பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த காப்ளின் நம்ம ஹீரோக்கு அவங்களுக்கு லார்ட் கில்மியூட் தான் பேர் வச்சு அவரை ஸ்ட்ராங்காக மாற்றினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோ லார்ட் கில்மியூடா அப்படின்னு கேட்கும்போது லார்ட் கில்மியூட் டீமன் லார்ட் ஆர்மியில் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பர்சன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போதான் நம்ம ஹீரோக்கு இந்த உலகத்தில் டீமன் லார்ட் அப்படிங்கிற சிஸ்டம் இருக்குங்கிற விஷயமே தெரிய வருது. இப்போ நம்ம ஹீரோ நம்ம ராங்கா கிட்ட உன்னோட அப்பாவை நான் தான் கொன்னேன், அதனால என் மேலே உனக்கு எந்த விதமான கோபமும் இல்லை அப்படின்னு கேட்குறாரு. பதிலுக்கு நம்ம ராங்காவோ எங்கள் அப்பாவுக்கு இறந்ததுக்கு காரணம் அவரோட முட்டாள்தான் தான், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த வில்லேஜை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற காரணத்தினால தான் எங்கள் அப்பாவை கொண்டிருக்கீங்க, அதனால் எனக்கு உங்கள் மேலே எந்த விதமான கோபமும் இல்லை, எங்கள் ஸ்பீசிஸோட முழுக்க லாயல்ட்டியும் இனிமேல் உங்களுக்கு தான், நாங்கள் உங்களுக்கு தான் லாயலாக இருப்போம் அப்படின்னு நம்ம ராங்கா சொல்கிறாரு. இப்போ நம்ம ஹீரோவோட டீம் ஒரு கேம்ப் ஃபயரில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ அங்கே இருக்கிற காப்டா அப்படிங்கிற ஒரு காப்ளின் கிட்ட நீ தான் இதுக்கு முன்னாடி டார்காட் அப்படிங்கிற கிங்டத்துக்கு போயிருக்க, அந்த டார்காடை பற்றி எங்களுக்கு இப்போ கொஞ்சம் சொல்ல அப்படின்னு கேட்குறாரு. பதிலுக்கு அந்த காப்டாங்கிற காப்ளினும் அது ஒரு நியூட்ரல் சிட்டி, அங்கே நிறைய டம்மி ஹியூமன்ஸ் ஒன்றா தான் இருப்பாங்க, உதாரணத்துக்கு எல்ஃப் டுவார்ஸ் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஹீரோ எல்ஃப் அப்படிங்கிற வார்த்தையை கேட்டதுமே அவங்க ஒரு கனவு உலகத்துக்கே போயிடுறாரு. இப்போ நம்ம ஹீரோட டீம் 3 நாளில் அந்த டுவார்காட் அப்படிங்கிற கிண்டத்துக்கு நம்ம டைரோல்ஃபோட உதவியால் வந்து சேர்ந்துடுறாங்க. நம்ம ஹீரோவோட டீம்ல இருந்து காப்டா நம்ம ஹீரோ 2 பேரும் மட்டும்தான் அந்த டுவார்காட் அப்படிங்கிற கிண்டத்துக்குள்ளே போகலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. நம்ம ஹீரோவும் காப்டாவும் அந்த டுவார்காடோட என்ட்ரன்ஸ் வந்து நிற்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோவை 2 பேர் வந்து வம்புழுக்கிறாங்க. நம்ம ஹீரோ காப்டா கிட்ட இவங்க தான் உன்னைய போன தடவையும் வம்புழுத்தாங்களா அப்படின்னு கேட்கும்போது நம்ம காப்டாவும் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க 2 பேருமே நம்ம ஹீரோட பவர் தெரியாமல் நம்ம ஹீரோவை புள்ளி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சாதாரணமான ஸ்லைம் முன்னாலாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு அவங்க 2 பேருமே கிண்டல் அடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ காப்டா கிட்ட உனக்கு ரூல் நம்பர் 1 தெரியுமில்ல அப்படின்னு கேட்கும்போது அவரும் ஆமாம், ஹியூமன்ஸ் எப்பயுமே அட்டாக் பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உடனே நம்ம ஹீரோ காப்டா கிட்ட நீ உன்னோட கண்ணையும் காதையும் பொத்திக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம காப்டாவும் ஓகேன்னு சொல்லி அவர் கண்ணையும் காதையும் பொத்திக்கிறாரு. ஹீரோ அவர் டயல்ஃபாக மாறுறாரு. நம்ம ஹீரோவோட ஃபார்முமே எவால்வ் ஆகிருக்கு. நம்ம ஹீரோ இப்போ தான் அந்த எவால்வேஷனையே பார்க்குறாரு. இப்போ நம்ம ஹீரோ கூட பிரச்சனை பண்ண அந்த 2 பேர் கூட சேர்ந்து இன்னும் 3 பேர் சேர்ந்துக்கிறாங்க. அவங்க 5 பேருமே நம்ம ஹீரோவை விதவிதமாக ஸ்பெல் சொல்லி அட்டாக் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோ கூட ஒரு நிமிஷம் பயந்துட்டாரு, ஏன்னா அந்த ஸ்பெல்ல அவர் செத்துட்டாரோன்னு, ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு பில்டப் பண்ணாங்க. ஆனால் நம்ம ஹீரோவுக்கு அது வலிக்க கூட இல்லை, பிகாஸ் நம்ம ஹீரோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல். நம்ம ஹீரோ இப்போ அவரோட டைரோல் ஃபார்ம்ல இருந்து பயங்கரமாக கத்துறாரு. அவரோட ஃபார்ம் அப்கிரேட் ஆகிருக்கிறதுனால அவரோட பவரும் கொஞ்சம் எனான்மஸாகவே வெளியே வருது. நம்ம கம்ப்யூட்டர் சிஸ்டம் யார் யாருக்கு எப்பேற்பட்ட அடிபட்டிருக்கு லிஸ்ட் எடுத்துட்டு இருக்கு. நம்ம ஹீரோ திருன்னு முழிக்கிறாரு. இப்போ அந்த டுவார்காட் அப்படிங்கிற கிங்டத்துலேருந்து காட்ஸ் எல்லாரும் ஓடி வந்து நம்ம ஹீரோவையும் காப்டாவையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க 2 பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடுறாங்க. நம்ம காப்டா வந்திருந்து தூங்கிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோ என்னடான்னா ஸ்டீல் த்ரெட்டை யூஸ் பண்ணி விதவிதமான ஷேப் செஞ்சு விளாண்டுக்கிட்டு இருக்காரு. உடனே நம்ம ஹீரோ காப்டாவை தன்னோட ஸ்டீல் யூஸ் பண்ணி தலைகளை தொங்க விட்டுறாரு. இப்போ நம்ம ஹீரோ கூட அந்த டுவார்காடோட என்ட்ரன்ஸ்ல இருந்த கொஞ்சம் பேர் வந்து பார்க்குறாங்க. அவங்க நம்ம ஹீரோக்கு தேங்க்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னாலதான்ப்பா நாங்கள் இப்போ இந்த டுவார்காடுக்குள்ளேயே வர முடிஞ்சிச்சு, இல்லைனா அவங்க கூட சண்டை போட்டு எங்களை கொண்டிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஹீரோவும் பதிலுக்கு வெல்கம் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த காட் இப்போ நம்ம ஹீரோவை ரிலீஸ் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோவும் அந்த சோல்ஜரும் சேர்ந்து அந்த என்டையர் சிட்டியை சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க 2 பேருமே ஒரு வெப்பன் ஷாப் முன்னாடி வரும்போது நம்ம ஹீரோவுக்கு அங்கே இருக்கிற ஸ்வாட் ரொம்பவுமே பிடிச்சி போயிருது. நம்ம ஹீரோ அந்த சோல்ஜர் கிட்ட இங்கே பாருங்கப்பா அந்த வெப்பன் எவ்வளோ சூப்பராக இருக்குது, அந்த ஸ்வாட்ல இவ்வளோ சின்ன சின்ன மைனூட்டான டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரியான ஸ்வாட்லாம் இங்கே காப்ளின் வில்லேஜில் கிடைக்கிறதுல தெரியுமா அப்படின்னு சொல்கிறாரு. பதிலுக்கு அந்த சோல்ஜரும் இதை செஞ்சது ஒரு டுவார்ஃப் தான், அந்த டுவார்ஃப் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், நீங்கள் வேணா அவனோட ஷாப்புக்கு வரீங்களா அப்படின்னு கேட்குறாரு. பதிலுக்கு நம்ம ஹீரோ ஓகே அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அவங்க 2 பேருமே அந்த டுவார்ஃபோட பிளாக் ஸ்மித் கடைக்கு தான் வராங்க. அங்கே அந்த பிளாக் ஸ்மித் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவர் இப்போ ஒரு ஸ்வாட் செய்கிறதுல இன்ட்ரெஸ்ட்டாக வேலை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த சோல்ஜர் நம்ம ஹீரோவை அவர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. அந்த சோல்ஜர் நம்ம ஹீரோ கிட்ட இவர் பேர் தான் கைஜி, இவர் தான் அந்த டார்ஃப் கார்ட்லேயே ரொம்ப திறமையான பிளாக் ஸ்மித் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஹீரோ அந்த டார்ஃப் கிட்ட நான் உங்களுக்காக ஒரு ஒர்க் கொண்டு வந்திருக்கேன், நீங்கள் எங்கள் வில்லேஜுக்கு வந்து ஒர்க் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. பதிலுக்கு அந்த பிளாக் ஸ்மித் ஐ எம் சாரி சார், என்னால் உங்கள் வில்லேஜுக்கு இப்போ வர முடியாது, ஏன்னா நான் ஒரே வாரத்தில் இப்போ 20 மேஜிக்கல் ஸ்வாடா அந்த மினிஸ்டருக்கு டெலிவரி பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட அந்த சோல்ஜர் என்னடானா ஒரே வாரத்தில் 20 மேஜிக்கல் ஸ்வாடை யாராலையுமே செய்ய முடியாது, எதுக்காக இந்த ஒர்க்கை அக்செப்ட் பண்ண அப்படின்னு கேட்குறாரு. பதில்
பதிலுக்கு அந்த பிளாக் ஸ்மித் என்னடான்னா, அந்த மினிஸ்டர் என்கிட்ட ஒரு நாள் வந்தான். அவன் என்கிட்ட இந்த டுவார்ஃப் கிங்டத்திலே நீ தான் ரொம்பவே திறமையான பிளாக் ஸ்மித், உன்னால கூட இந்த ஒர்க்கை அக்செப்ட் பண்ண முடியாதா அப்படின்னு நக்கலா கேட்டான். அவன் என்னோட ஈகோவை ரொம்பவே டச் பண்ணிட்டான். அதனால தான் அந்த ஒர்க்கை நான் அக்செப்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த பிளாக் ஸ்மித் என்னடான்னா, நான் இப்போ வரைக்குமே ஒரே ஒரு மேஜிக்கல் ஸ்வாடை தான் செஞ்சுருக்கேன், எனக்கு இன்னும் 19 மேஜிக்கல் ஸ்வாடை செய்ய வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ எங்களுக்கு அந்த மேஜிக்கல் ஸ்வாட் செய்கிறதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. இந்த டெலிவரியை மட்டும் நான் கரெக்டான டயத்தில் டெலிவரி பண்ணலாம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கூட தெரியாது. அதனால தான் அவங்க ஒர்க்கை நான் அக்செப்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஹீரோ அந்த பிளாக் ஸ்மித்திட்ட அவங்க கிட்ட என்ன மெட்டீரியல் குறையுது அப்படின்னு கேட்குறாரு. பதிலுக்கு அந்த பிளாக் ஸ்மித் எங்கள் கிட்ட இப்போ மேஜிக்கல் கோர் தான் இல்லை, அதை மைனிங் பண்ணுறதுக்கு தான் அந்த 3 பேர்த்த அனுப்புனேன், பட் அவங்க 3 பேத்துக்குமே அந்த மேஜிக்கல் கோர் கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஹீரோ இப்போ கக்கப்புக்குன்னு பயங்கரமாக சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு என்கிட்ட ஒரு மேஜிக் கோர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பியூரான மேஜிக் கோரை வெளியே தூக்கி போடுறாரு. இது அந்த வல்டோரா கேவில் அவர் அப்சர்வ் பண்ண அந்த கோர் தான். அதை பார்த்து அங்கே இருக்கிற எல்லாருமே வாயடிச்சு போயிடுறாங்க. இவ்வளோ பியூரான ஒரு மேஜிக் கோரை நாங்கள் இது வரைக்கும் பார்த்தது கூட இல்லை அப்படின்னு அந்த பிளாக் ஸ்மித் சொல்கிறாரு. அந்த பிளாக் ஸ்மித் இப்போ நம்ம ஹீரோ கிட்ட இந்த மேஜிக்கல் கோர் ரொம்பவுமே வேல்யூபிளான ஒன்று, இதை நான் உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறேன், இதுக்காக நான் எவ்வளோ வேணா தரேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. பதிலுக்கு நம்ம ஹீரோ, இந்த மேஜிக்கல் கோருக்கு பதிலாக நீ என்னோட வில்லேஜுக்கு வந்து உன்னோட ஒர்க்கை எல்லாருக்குமே சொல்லி தரணும் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஹீரோவோட டீலுக்கு அந்த பிளாக் ஸ்மித் இப்போ அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோ அந்த பிளாக் ஸ்மித் கிட்ட உன்னால இப்போ இந்த டெலிவரியை டயத்துக்கு முடிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. பதிலுக்கு அந்த பிளாக் ஸ்மித், எனக்கு தெரியல, பட் நான் என்னோட பெஸ்ட்டை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நம்ம ஹீரோ அந்த பிளாக் ஸ்மித் கிட்ட நீ இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்வாடை செஞ்சேன்னு சொன்னி அந்த ஸ்வாடை எனக்கு காட்ட முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அந்த பிளாக் ஸ்மித்தும் ஓகே அப்படின்னு சொல்லி அந்த ஸ்வாடை நம்ம ஹீரோட்ட காட்டுறாரு. அந்த பிளாக் ஸ்மித் இப்போ நம்ம ஹீரோ கிட்ட இந்த ஸ்வாட் ஒரு ரேரான ஸ்வாட், அது மட்டும் இல்லாமல் இது யூசருக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆகிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஹீரோ அதை கேட்டு ரொம்பவே ஆசம் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஹீரோ வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்வாடை தன்னோட பிரெடிட்டர் ப்ரோ மூலிமா அப்சர்வ் பண்ணிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தன்னோட பாடிக்குள்ளேயே அந்த ஸ்வாடை காப்பி பண்ண ஆரம்பிச்சு அதை நிறையா காப்பீஸும் மேக் பண்ணுறாரு. ஹீரோ இப்போ ஒரே செகண்டில் அந்த 20 காப்பீஸையும் கம்ப்ளீட் பண்ணி அந்த பிளாக் ஸ்மித் முன்னாடி வைக்கிறாரு. அந்த பிளாக் ஸ்மித் இதை பார்த்து ஆடி போயிடுறாரு. இப்போ அந்த பிளாக் ஸ்மித் நம்ம ஹீரோக்கு ஒரு பார்ட்டி தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஹீரோ எதுக்காக பார்ட்டி அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் இல்லைனா அந்த டெலிவரி என்னால் டயத்துக்கு பண்ண முடியாது, அதுக்காக தான் உங்களுக்கு ஒரு சின்ன ட்ரீட் மாதிரி கொடுக்குறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். நம்ம ஹீரோவும் மற்றவங்களும் இப்போ பார் மாதிரியான ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துல எல்லாருமே எல்ஃபாக இருக்கிறத பார்த்து நம்ம ஹீரோ ரொம்பவுமே சந்தோஷப்படுறாரு. நான் எதுக்காக இந்த டார் கார்டுக்கு வந்தேனோ அது நடந்துருச்சு அப்படின்னு நினச்சி ரொம்பவுமே சந்தோஷப்படுறாரு. இந்த இடத்துல இந்த எபிசோட முடிக்கிறாங்க. இந்த எபிசோடு கொஞ்சம் போர் அடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், ஏன்னா இந்த எபிசோடில் கொஞ்சம் வள குலவாக தான் பேசியிருப்பாங்க. பட் இருந்தாலுமே இன்னைக்கு அடுத்தடுத்து வரப்போகிற எபிசோடு எல்லாமே சூப்பராக இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி தரேன். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ கைஸ்.